நம்ம என்ன பண்ண போறோம்னா 100 முட்டை நம்ம நண்பரோட சேலஞ்ச் பண்ண போறோம். டேய் பத்திக்கிச்சா போறா கீழ. முட்டை அவிக்க சொல்ல வெடிக்காம இருக்கிறதுக்கு உப்பு போடுறோம். முட்டை வெந்துட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன டிஷ் செய்ய போறோம்னா பீஜோ. முட்டையை வச்சு பீஜோ டிஷ் செய்ய போறோம். வாங்க. அடிக்கடி கத்தப்படாது. கடுப்பேற்றார் மயிலாட். 100 முட்டை வெந்துட்டு இருக்கு. முட்டையை வச்சு நம்ம இன்னைக்கு பீஜோ செய்ய போறோம். முட்டை வெந்துருச்சு. இப்போ 100 முட்டையை போய் தோல் உரிக்கணும். தெரியுது, நீ மூடு. இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே. எண்ணெய், வெங்காயம், முட்டை, வெங்காயம் பொன் வறுவலா வறுத்து எடுத்துக்கணும். பூண்டு, சுத்தமான நாட்டு புலி. ஏன் கத்துற? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வில்லேஜ் சோத்து பானை. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா 100 முட்டை நம்ம நண்பரோட சேலஞ்ச் பண்ண போறோம். இது அப்படியே என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது. முட்டை சேலஞ்ச் பீஜோ முட்டை நம்ம இது செஞ்சிருக்கோம். இன்னைக்கு 100 முட்டை யார் அதிகமா சாப்பிட்றாங்களோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு.
என்ன ரன்னிங்ல போறாங்கய்யா, ஒருத்தனை ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கியா. கோபுன்னு ஒருத்தன் எதுவுமே சாப்பிடாம வேர்த்து விறுவிறுத்து போய் உட்கார்ந்துருக்கானுங்கிற சிந்தனை எவனுக்காச்சும் இருக்கா? இதுல ஆரன் வரையாடா கொய்யால இருக்குடா உங்களுக்கு இருக்கு. நீங்க டெய்லி என்ன பண்ணுவீங்க, எப்படி இருப்பீங்க? வயிறு நிறைய சாப்பிட்ட உடனே நல்லா படுத்து தூங்குவேன் மேடம். ஓடி அலைஞ்சி உழைச்சி சம்பாதிக்கிறது எதுக்கு? இதுக்கு தானே. ஆமா, நான் சாப்பிடறதில்ல, சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன். பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட. நான் நமக்கு சோறு தான் முக்கியம். எனக்கு என் ஃபேமிலிக்கு சோறு தாண்டா லட்சியம். எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு. சாப்பிடலான்னு சேலஞ்சு பண்ணோம். 50 சாப்பிடலான்னு சொல்லிட்டு எங்களால் சாப்பிட முடியல. நான் 20 சாப்பிட்டேன், விஜேஸ் 22 சாப்பிட்டான். என்னை விட 2 அதிகமாக சாப்பிட்டான். விஜேஸ் வின்னர் ஆகிட்டான். அவ்வளோதான், இதோட முடிச்சுக்கிறோம். நாங்கள் மறக்காம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. சரித்திரத்தை ஒரு நிமிஷம் பாருங்க, அது நம்ம கத்து கொடுத்தது ஒண்ணுதான். சாப்பாடு மட்டும் எப்பவும் காக்க வைக்கவே கூடாது. ஒருத்தனை கொலை கூட பண்ணலாம், ஆனா வயிற்றுல இருக்கக்கூடாது. என்ன அத்தை வேலை சோறு எப்போ கிடைக்கும்னு யாருக்கும் தெரியாது. உணவு என்பது நமக்கானது இல்ல, நம் தலைமுறைக்கானது அப்படிங்கறத நான் சொல்லணும். ஏன்னா அது வீணாக்கிட்டே இருக்கும். சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.